ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு சர்வீஸு மெஜு டென்டல் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களோட கஸ்டமர்ஸ்க்காக ஐடி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அப்கிரேட் பண்ணுறாங்க. கிராஃபிக்ஸ் கார்டு நம்ம அப்டேட் பண்ணுறதுனால மோர் தென் 2 மானிட்டர்ஸை நம்ம இந்த சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டலில் டென்டல் கேர் சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர் ஜெனி ஸ்டெஃபி, இவங்க வெல் எக்ஸ்பீரியன்ஸான டென்டல் டாக்டர். இவங்களுடைய கேர் அண்டு ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். சிஸ்டம் அப்கிரேட் நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு.